Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது Hikvision ல இருந்து புதுசா லான்ச் ஆயிருக்கிற இந்த Colorvu மினி பிடி கேமரா அன்பாக்சிங் பார்க்க போறோம். இத டைரக்டா நம்ம மொபைல் எப்படி கான்ஃபிகர் பண்றது அப்படி பார்க்க போறோம். மற்றும் இதோட வீடியோ குவாலிட்டியும் பார்க்க போறோம். ஏன்னா இந்த வீடியோ குவாலிட்டி அவ்வளவு தரமா இருக்கும். நான் ஒரு கஸ்டமருக்கு ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணும்போது வீடியோ குவாலிட்டி அவ்வளவு தரமா இருந்தது. அதனால திரும்பவும் இந்த கேமராவை வாங்கி நான் இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். இந்த வீடியோவில் இந்த கேமராவை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம், ஃபுல் டீட்டெயிலாகவும் பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டெக்ஸ்இபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கேமராவை அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் என்னென்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படி சிம்பிளாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த பாக்ஸ் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அதாவது Hikvision Colorvu மினி பிடி கேமரா பாக்ஸ் இதுதான், இப்படிதான் இருக்கும். இது ஒரு ஐபி கேமரா, ஓகேங்களா? இது பார்க்கும்போது பார்த்தோன்னா அந்த பாக்ஸ் கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி தெரியும், பெருசா தான் இருக்கும். அதே மாதிரி இது ஒரு சீல் பேக்கிங்கா வரும், கம்பல்சரி சீல் பேக்கிங்கா தான் வரும். அதே மாதிரி இந்த பாக்ஸ்ல ஃப்ரண்ட்ல இந்த கேமரா போட்டோ போட்டிருப்பாங்க. இந்த கேமரா இப்படிதான் இருக்கும், ஒரு போட்டோ இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி Hikvision இங்க பார்க்கணும்னா இந்த மினி பிடி கேமரா அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இங்க ஒரு லேபிள் இருக்கும். இந்த லேபிள்ல தான் இதோட மாடல் நம்பர், இதோட என்ன மெகா பிக்சல், என்ன கேமரா, இதோட எம்ஆர்பி எல்லாமே இங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதோட எம்ஆர்பி பிரைஸ் மட்டும் சொல்றேன். இதோட எம்ஆர்பி பிரைஸ் மட்டும் பார்த்தோம்னா 12,800 ரூபாய் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாடல் மட்டும் இந்த சைடில் போறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தா இருக்குது, அதனால சைடில் போறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்றதுக்கான ஒரு ட்ரில் டெம்ப்ளேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு RJ45 கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த கேமரா மவுண்ட் பண்றதுக்கான ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த கேமராவுக்கான ஒரு அலைன் கீ ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து அக்சசரிஸ் அவ்வளவுதான். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா இதுல கேமரா தான் இருக்குது. இந்த ஃபோம் எடுத்துறேன். எடுத்த பிறகு பார்த்தோம்னா கேமரா வெளியே வருது. இந்த கேமரா தான் இருக்குது. இந்த பாக்ஸ் எடுத்துடலாம். கவர் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போதைக்கு நம்ம கேமரா வெளியே எடுத்தாச்சு. இதுதான் Hikvision Colorvu மினி பிடி கேமரா, ஓகேங்களா? இது பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆனால் இது பிளாஸ்டிக் பாடி, பட் ஆனால் நல்ல பிளாஸ்டிக்கோட நல்ல பிளாஸ்டிக் குவாலிட்டி உள்ள இதான் பில்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இங்கே ஃப்ரண்ட்ல Hikvision இருக்கும், மேலே ஒரு ஸ்பீக்கர் இருக்கும். அதே மாதிரி பார்க்கணும்னா இது ஒரு பேண்டில் கேமரா, நம்ம மேலே கையால் கூட திருப்பலாம், ஓகேங்களா? இப்போதைக்கு டாப்ல இருந்து வந்துடுறேன். இந்த கேமராவை நம்ம சீலிங்லையும் மவுண்ட் பண்ணலாம், தேவைப்பட்டா வால்லையும் மவுண்ட் பண்ணலாம். ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ்லையும் நம்ம பில் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா இங்கே இருக்க ஒரு RJ45 கனெக்டர் கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இங்கே ஒரு நம்ம டிசி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, போர்ட் கொடுக்குறதான போர்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்க்கணும்னா இங்கே மேலே வந்து ஒரு லேபிள் இருக்குது. இந்த லேபிள் தான் வந்துட்டு இதோட சீரியல் நம்பர், இதோட மாடல் நம்பர், குறிப்பாக அதோட QR கோடு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கே மேலே வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இங்கே Hikvision Colorvuக்கான லோகோவோட அந்த Hikvision லோகோ இருக்குது. அது எப்படின்னா ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது அதே மாதிரி இந்த கீழே பார்க்கும்போது ஒரு மிடில் ஒரு லென்ஸ் இருக்குது. மேலே ஒரு சின்ன மைக் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு ஒயிட் அந்த வார்ம் லைட் இருக்குது. ஏன்னா அந்த பவர்ஃபுல்லான வார்ம் லைட் இதுதான் நல்ல கிளாரிட்டியையும் நல்ல குவாலிட்டியையும் கொடுக்குது. உங்களை அது இருக்குது கீழே, அவ்வளோதான். மற்றபடி இந்த பாலை கொஞ்சம் டவுன் பண்ணும்போது பார்த்தோம்னா இங்கே தான் இந்த அலைன்கி யூஸ் பண்ணி செட்டிங்ஸ் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அதையும் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஜஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இதில் என்ன இருக்குன்னு ஆப்ஷன் மட்டும் சொல்லிடுறேன். இதில் பார்த்தோம்னா ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் ஒன்று இருக்குது. கீழே ஒரு ரீசெட் பட்டன் இருக்குது. அந்த நடுவில் ஒரு ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல. ஃபியூச்சரில் என்னன்னு தெரிஞ்சு நான் அப்டேட் பண்ணுறேன். வேறு எதுவும் இதில் கிடையாது. இதில் நம்ம தேவைப்பட்டால் மெமரி கார்டை மட்டும் போட்டுக்கலாம், ரெக்கார்ட் ஆகிறதுக்கு. ஏன்னா அந்த கேமரா நம்ம இண்டிவிஜுவலாக யூஸ் பண்ணும்போது இந்த கேமராவை நம்ம ரெக்கார்ட் பண்ணி பார்க்க முடியும், பிளேபேக் பார்க்க முடியும். அதுக்காக ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது, ரீசெட் பட்டன் இருக்குது, அவ்வளோதான். இதை நான் இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணல, மெமரி கார்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இந்த கேமரா ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பட் இது வைஃபை கேமரா கிடையாது, அதனால தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வைஃபை கேமரா நினச்சிட்டு வைஃபைல கான்ஃபிகர் பண்ணலாம் அப்படிங்க நினச்சிடாதீங்க. ஏன்னா இது ஒரு ஐபி கேமரா, நெட்வொர்க் கேமரா. லேண்ட் கேபிள் கொடுத்தா மட்டும் தான் கான்ஃபிகர் பண்ண முடியும். இந்த கேமரா இண்டிவிஜுவலாக கான்ஃபிகர் பண்ணுறதாலும் நீங்கள் லேண்ட் கேபிள் கொடுத்தா கான்ஃபிகர் பண்ணணும். இப்போதைக்கு அது எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமாக கான்ஃபிகர் பண்ணலாம்.
வெறும் லேண்ட் கேபிள் கொடுத்து நம்ம அடாப்டர் கொடுத்தும் கான்ஃபிகர் பண்ணலாம் ஒன்று. இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம பியூ சுவிட்ச் மூலியமா வர லேண்ட் கேபிளையும் இதை கான்ஃபிகர் பண்ணலாம். அதாவது பியூஐ மூலியமா பவர் கொடுத்து கான்ஃபிகர் பண்ணலாம். இன்னொன்று லேண்ட் கேபிள் கொடுத்து அடாப்டர் கொடுத்து கான்ஃபிகர் பண்ணலாம். இப்போதைக்கு நான் கான்ஃபிகர் பண்ண போகிறது என்னவோ நான் பியூ சுவிட்ச் மூலியமா தான் கான்ஃபிகர் பண்ண போகிறேன். இப்போதைக்கு பார்த்தோம்னா என்னுடைய லேண்ட் கேபிள் இதுதான் வந்து இந்த லேண்ட் கேபிள் பியூ சுவிட்சில் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் பவர் ஏற்றினேன் ரெண்டுமே இருக்குது. இதில் ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ண பிறகு இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் ஆகும். இந்த கேமரா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் ஆகும். ஸ்டார்ட் அப் ஆன பிறகு தான் நம்ம கான்ஃபிகர் பண்ண முடியும். மேலே கிளியர் இந்த QR கோட ஸ்கேன் பண்ணி கான்ஃபிகர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஸ்மார்ட் போன்ல HiConnect அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி ஒரு யூசர் ஒன்று கிரியேட் பண்ணுங்க. உங்களுடைய அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டு நீங்க ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ண பிறகு ஆட் டிவைஸ்ன்னு கேட்கும். அது வரைக்கும் நீங்க கிரியேட் பண்ணி ரெடியா வச்சுட்டீங்கன்னா நம்ம ஸ்கேன் பண்ணி அதோடைய ஸ்டார்ட் முடிஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு டைரக்டா இந்த QR கோட ஸ்கேன் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு இதோடைய ஸ்டார்ட் அப் ஆகிட்டு இருக்குது. லெஃப்ட் அண்ட் ரைட்டு அப் அண்ட் டவுன் இது எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் அது கரெக்டான அந்த ஸ்டேஜுக்கு வரும். நம்ம கான்ஃபிகர் பண்ணுறது ஈஸியாகவும் இருக்கும். இல்லை ஏதாவது எரர் காமிக்குது, நீங்கள் கான்ஃபிகர் பண்ணும்போது எரர் காமிக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கேமரா ரீசெட் பட்டன் இருக்கு இல்லையா, ரீசெட் பண்ணுங்க. ரீசெட் பண்ண பிறகு நீங்கள் ஈஸியாக கான்ஃபிகர் பண்ணலாம். அதுவே வந்துட்டு ரீசெட் பண்ணும்போது ரீசெட் சக்ஸஸ்ஃபுல்லி இந்த மெசேஜும் வரும். மெசேஜ் வந்த பிறகு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்ட் அப்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு நம்ம கான்ஃபிகர் பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் அப் போயிட்டு இருக்குது. என்னோட ஸ்மார்ட் போன்ல HiConnect அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நான் யூசரும் கிரியேட் பண்ணி ரெடியா வச்சிருக்கேன். இப்போதைக்கு நான் செய்ய போறது பார்த்தீங்கன்னா இதுல ஆட் டிவைஸ் இருக்குல்ல, இந்த ஆட் டிவைஸை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணும்போது ஒரு 3 ஆப்ஷன் கேட்குது. இதுல ஸ்கேன் QR கோட் இருக்குல்ல, டேப் பண்றேன். டேப் பண்ணும்போது இந்த ஸ்கேனர் வருது. இந்த ஸ்கேனர் ஜஸ்ட் நான் ஸ்கேன் பண்றேன். ஸ்கேன் பண்ண பிறகு இது மாதிரி வந்துடுச்சு. இப்போதைக்கு டேரக்டா பார்த்தோன்னா இது வந்துட்டு என்ன ஆப்ஷனான கேமரான்னு கேட்குது. அது செலக்ட் டிவைஸ் டைப்னு கேட்குது. இதுல பார்த்தோம்னா நம்ம யூஸ் பண்றது என்னமோ வயர்டு டிவைஸ் தான். இது எனக்கு வயர் கொடுத்து தான் யூஸ் பண்றோம். வயர்லெஸ் கிடையாது, இல்லைன்னா NVR DVR கிடையாது. இது வந்துட்டு வயர்டு டிவைஸ். அதனால நான் கேமரா வயர்டுங்கிறத செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ண பிறகு பார்த்தோம்னா இது கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காமிக்குது. கீழே பார்த்தோம்னா கனெக்டட் அண்ட் நெக்ஸ்ட்னு கேட்குது. நெக்ஸ்ட் கொடுக்கும்போது ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகும்போது இதில் டிவைஸ் பாஸ் செட் பண்ண சொல்லும். இந்த கேமராவுக்கு நீங்கள் என்ன பாஸ் செட் பண்ணுறீங்கன்னு கேட்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா நான் CCTV at 1 2 3 அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே ஆக்டிவ்னு கேட்கும். ஏன்னா இந்த கேமரா ஆக்டிவ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஆக்டிவ் கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு இதில் பார்த்தோம்னா வந்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்குது இல்லையா, கீழே அதை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுக்கும்போது இதில் வெரிஃபிகேஷன் கோடுக்கு அதுவே செலக்ட் வந்திருக்கும். பட் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் கோடை மாற்றலாம். இப்போதைக்கு பார்த்தா நான் அந்த பார்க்குறேன் என்ன கோடுன்னு பார்க்குறேன். இந்த கோடு நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா, இந்த கோடை நான் மாடிஃபை பண்ணுறேன். ஏன்னா நமக்கு தேவையான கோடை செட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா techsirpi கொடுக்குறேன். techsirpi கொடுத்துட்டு ஜஸ்ட் பார்த்தோன்னா நான் ஃபினிஷ் கொடுத்துட்றேன். ஃபினிஷ் கொடுத்ததும் இப்போதைக்கு இந்த DHCP இருக்கு இல்லையா, இந்த DHCP ஆன் பண்ணிக்கோங்க. அதுதான் பெட்டர். நமக்கு எந்த மோடத்தில் கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக IP எடுத்துக்கிட்டு கேமரா ஒர்க் ஆகும், ஆன்லைனில் வரும். அதனால இப்போதைக்கு இந்த DHCP-யை ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்ததும் இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகுது. அதாவது கனெக்டிங் டு த நெட்வொர்க் அப்படின்னு சொல்லி கனெக்ட் ஆகுது. இப்போதைக்கு ஒரு செகண்ட் போயிட்டு இருக்குது. இப்படி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போதைக்கு லிங்க் த டிவைஸ் யுவர் அக்கௌண்ட் போடுது. ஓகே, ஆடட் கம்ப்ளீட்னு வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுக்கும்போது இதுக்கான நேம் கேட்குது. நீங்கள் என்ன நேம் கொடுக்குறீங்க, அதாவது இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ண போகிற இடத்துக்கு நீங்கள் நம்ம ஒரு நேம் இருக்கு இல்லையா, அந்த நேம் கொடுக்கலாம். இப்போதைக்கு நான் எக்ஸாம்பிள் நான் ஹோம் கொடுக்குறேன். ஹோம் ENT அப்படின்னு கொடுக்குறேன். ஹோம் என்ட்ரன்ஸ்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் சேவ் கொடுத்துறேன். சேவ் கொடுத்ததும் இந்த கேமரா ஜஸ்ட் மைக்ரோஃபோனோட எனேபிள் பண்ணி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போதைக்கு கேமரா ஆன் ஆயிடுச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் என்ட்ரன்ஸ் கேமரா வந்துருக்கு. ஜஸ்ட் நம்ம டேப்னாலே போதும் அந்த கேமரா பிளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ கேமரா பிளே பண்ணிட்டோம் இல்லையா, இந்த கேமராவை வழக்கம் போல இதுலேருந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஒன்று, இந்த கேமராவை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆக்சஸ் எப்படி இருக்குது, ஒரு குவாலிட்டி இருக்கு, எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேமரா நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் வெளியே. இப்போதைக்கு இந்த ஹிக்விஷனுடைய கலர்வியூ மினி PT கேமராவை அவுட்டோர்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம மொபைல் அப்ளிகேஷன்ல என்னென்ன ஆக்சஸ் பண்ண முடியும், இந்த ஃபியூச்சர் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போதைக்கு அந்த கேமரா ப்ளே பண்ணிட்டேன். ப்ளே பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ப்ளே பாஸ், அதாவது நான் ப்ளே பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். இப்போ நான் ப்ளே பண்ணிட்டேன். அடுத்ததான் இதோடைய அங்கே இருக்கிற மைக் மூலியமா ஆடியோ கேப்சர் பண்ணி நம்ம கேட்கறது, அதாவது ஸ்பீக்கர் ஆன் பண்ணிட்டோம்னா அங்கே நடக்கிற சவுண்ட்லாம் கேட்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா எஸ்டிங்கிறது 3 விதம் ஆப்ஷன் இருக்குது. பேசிக் இருக்குது, ஸ்டாண்டர்ட் இருக்குது, அடுத்து HD இருக்குது. இந்த HDல மாற்றும் போது தான் இந்த கேமராவுடைய முழு குவாலிட்டி நான் பார்க்க முடியும். இப்போதைக்கு நான் HD மாற்றிட்டேன். HD மாற்றும் போது நல்ல குவாலிட்டியாகவும் தரமாகவும் தெரியுது. அதே மாதிரி பார்த்தோன்னா அடுத்ததுக்கு இருக்கிறதுனா மல்டிபிள் கேமராவை நம்ம வியூ பண்ணி பார்க்கறது. அடுத்தது நம்ம அதாவது லேண்ட்ஸ்கேப்பில் உள்ள கேமராவை பார்க்க முடியும். அடுத்தது இருக்கு அது கீழே இருக்குது பிளேபேக், எது நடந்ததை நம்ம ரெக்கார்ட் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு பிளேபேக் இல்லை. நான் பிளேபேக் கிளிக் பண்ணுறேன். பிளேபேக் பார்க்கும்போது ஃபெயில் டு வீடியோ பிளே, அதாவது பிளே வீடியோ அப்படின்னு சொல்லுது. ஒரு எரர் இருக்குது, அதை சரி பண்ணிட்டு சொல்கிறேன். இதுக்கு நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்து திரும்பவும் வீடியோ பிளே பண்ணிட்டேன்.
ப்ளே பண்ணும்போது பார்த்தோன்னா ஜஸ்ட் அடுத்து இருக்கிறது ஃபோட்டோ. தேவைப்பட்ட ஃபோட்டோ எடுக்க முடியும். அதாவது ஒரு வீடியோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஃபோட்டோ வேணா ஃபோட்டோ எடுக்க முடியும். அது கீழே இருக்கும். நம்ம தேவைப்பட்ட டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை கேன்சல் பண்ணிடலாம். அடுத்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறது, லைவ் நடக்கலையா அந்த லைவ் நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியும். இப்போ ஒரு இன்சிடென்ட் நம்ம நடந்துட்டு இருக்குது, இது நம்ம தேவைப்படுதுன்னு நினச்சினா ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நம்ம என்னென்ன பார்க்குறோமோ இது எல்லாம் பக்காவாக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா, இதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்தது முக்கியமானது, எந்த பிராண்ட் எல்லா பிராண்ட்லையும் சொல்லுவாங்க, பட் இந்த பிராண்டில் பாக்ஸில் கூட எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. 2-way ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லவே கிடையாது. பட் ஆனால் இங்கே இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ அந்த மைக் ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக 2-way ஆடியோ இன்டர்கம் ஒர்க் ஆகுது, 2-way ஆடியோ கம்யூனிகேஷன் ஒர்க் ஆகுது. இப்போ அங்கே நடக்கிறத நான் கேட்க முடியும், நான் பேசுகிறத அந்த கேமராவிலையும் வாய்ஸ் வருது. இது நல்ல விஷயம். ஏன்னா சொல்லாமல் ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ நான் பேசுறது வெளியே கேட்கும், நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு பிடிசெட் ஆக்சஸ். இதுதான் வந்துட்டு நம்ம கேமராவை லெஃப்ட் அண்ட் ரைட்டு அப் அண்ட் டவுன் எல்லாம் பண்ணி பார்க்கறது. இப்போதைக்கு இந்த பால் நான் வந்து லெஃப்ட் பண்ணுறேன். லெஃப்ட் பண்ணும்போது லெஃப்ட் ஆகுது. அடுத்தது ரைட் பண்ணும்போது கேமரா ரைட் போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எந்த ஆக்சஸில் எந்த ஆங்கிள் வேணாலும் திரும்ப முடியுது. அதே மாதிரி இது அதாவது வயரில் கனெக்டாக இருக்கிறதுனால ரொம்பவே ஸ்மூத்தாகவும் ஃபாஸ்ட்டாகவும் நடக்குது. எதுவுமே வந்து எந்த ஒரு அதாவது ஸ்லோவும் கிடையாது, எந்த ஒரு இது ஸ்டக் ஆகிறதும் கிடையாது, பக்காவாக போயிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம தேவைப்பட்ட இடங்களில் அப்னா அப் பண்ணி பார்க்க முடியும், டவுன்னா டவுன் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா, இதில் ப்ரீசெட் செட் பண்ணியும் பார்க்க முடியும். ப்ரீசெட் செட் பண்ணோம்னா நம்ம விருப்பம் போல பார்த்துக்க முடியும், அது ஒன்று இருக்குது. பட் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம வந்துட்டு அது ஆட்டோ ரொட்டேஷன் ஆகாது. நம்ம தேவைப்பட்டா ஃபர்ஸ்ட் ப்ரீசெட்னா ஃபர்ஸ்ட் ப்ரீசெட் போக முடியும், ரெண்டாவது ப்ரீசெட் போக முடியும், மூணாவது ப்ரீசெட் போக முடியும். இதுதானே தவிர நம்ம அதாவது அந்த ஒரு 5 ப்ரீசெட் செட் பண்ணிட்டு ஆட்டோ ரொட்டேஷன் பண்ணவே முடியாது. ஜஸ்ட் இது வந்துட்டு ப்ரீசெட் செட் பண்ணோம்னா அந்த ப்ரீசெட்டுக்கு டேரெக்டாக கால் பண்ணலாம், அவ்வளோதான். அது எப்படி செட் பண்ணு சொல்கிறேன். இப்போதைக்கு இது ஒரு பொசிஷன் வச்சுக்கலாம். இப்போதைக்கு பார்த்தோன்னா இது வந்து ஒரு பொசிஷன், இந்த பொசிஷன் எனக்கு தேவை. ஓகே, இப்போதைக்கு ஒரு பொசிஷன்னா கீழே ப்ரீசெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காக 001 இருக்கு இல்லையா, அந்த 1ல் செட்னு ஆப்ஷன் இருக்கு, செட் பண்ணுங்க. செட் பண்ணதும் லோட் ஆகும், லோட் ஆனதுக்கு சேவ் ஆகிடும். அடுத்தது கீழே பேன் அண்ட் டில்ட் இருக்கு, அந்த டில்ட் வந்துருங்க. இப்போ வேற பொசிஷன் போங்க. இப்போ இதுல இருந்து வேற பொசிஷன் மூவ் ஆகும்போது இப்போதைக்கு வேற பொசிஷன் மூவ் ஆகிட்டேன். இப்போ இந்த பொசிஷன் நான் சேவ் பண்ண நினைச்சோம்னா இப்போதைக்கு இந்த பொசிஷன் தேவை. அப்படிங்கும்போது ஜஸ்ட் திரும்பவும் கீழே ப்ரீசெட் போங்க. இங்க அந்த 1க்குள்ள அந்த ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. அதாவது 1லேருந்து மேலே தூக்கணும்னா 2வது நம்பர் வந்துடும். 2வது நம்பர் வச்சு ஜஸ்ட் செட் கொடுத்துருங்க. செட் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும், அவ்வளவுதான். அடுத்தது பேண்டில் வந்துருங்க. திரும்பவும் நம்ம அடுத்த பொசிஷன் போகலாம், அடுத்த இடத்துக்கு போகலாம். ஒரே இடத்துக்கு இல்லாமல் அடுத்த மல்டிபிள் இடத்துக்கு நம்ம போக முடியும். இப்போதைக்கு அடுத்த இடத்துக்கு போயிட்டு ஓகே, இந்த இடம் வந்துட்டு ஒரு 3வது ப்ரீசெட் செட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு 3வது ப்ரீசெட்டாக வச்சுக்கலாம். இப்போ திரும்ப ப்ரீசெட் போகலாம். ப்ரீசெட் போயிட்டு இங்கே நான் 3வது ப்ரீசெட் கொடுத்துட்டேன். செட் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு நான் ஒரு 3 ப்ரீசெட் செட் பண்ணிருக்கிறேன். செட் பண்ணியாச்சு இல்லையா. இப்போ இதே இதில் ஃபர்ஸ்ட் ப்ரீசெட் போகணும்னா ஜஸ்ட் நம்ம திரும்ப டவுன் பண்ணோம்னா 1வது ப்ரீசெட் நிற்கும். வந்துட்டு ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது திரும்பும். நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். ஓகேங்களா, பட் இது நல்ல விஷயம்தான். பட் ஆனால் அந்த ஆட்டோ ரொட்டேஷன் கொடுத்துருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அது வேலையை செஞ்சுட்டே இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என்ன இந்த 1-2 கொடுத்து நம்ம கால் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் பண்ணி கூட பார்த்துட்டு போயிடலாம். இதுவும் நல்ல விஷயம் தான். பட் ஆனால் இருக்கிறது கொஞ்சம் எனக்கு உறுத்தலாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி 2வது ப்ரீசெட் செட் பண்ணலாம், இல்லை 3வது ப்ரீசெட் டேரெக்டாக செட் பண்ணாலும் சரி. வச்சுட்டு ஜஸ்ட் கால் பண்ணால் போதும், அந்த 3வது ப்ரீசெட் இருக்கிற இடத்துக்கு அது போயிடும். பட் அது சிறப்பாக இருக்க மாதிரி எனக்கு தெரியலை. இந்த கேமரா இதுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா PTZ தான் வந்துட்டு நம்ம ஆட்டோ ரொட்டேஷன் பண்ண முடியும், நம்ம கால் பண்ண முடியும், அதாவது ஒரு பேட்டர்ன் செட் பண்ணி ஒர்க்காக வைக்க முடியும் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் ஓகே ஃபைன். இது வந்துட்டு கஸ்டமருக்கு இது ஒரு எனக்கு என்னோட லாஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ண கஸ்டமருக்கு இது கொஞ்சம் செட் ஆகாமல் இருந்தது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இதுதான் ப்ரீசெட் செட் பண்ணியாச்சு. இப்போ நான் வெளியே வந்துடுறேன், அவ்வளவுதான். இதில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, நான் கேமரா இன்ஸ்டால் பண்ணிட்டேன், மெமரி கார்டு போட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகணும்னு விட்டுட்டேன். ஜஸ்ட் எதுவுமே ஆகவே இல்லை, பிளேபேக் கிடையாது, எதுவுமே இல்லை. போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அது நான் பிளேபேக் பார்க்காம பிளேபேக்கும் இல்லை. ஜஸ்ட் செய்ய வேண்டியதெல்லாம் முக்கியமாக ஜஸ்ட் கேமரா இன்ஸ்டால் பண்ண பிறகு ஜஸ்ட் ரைட் சைடில் 3 டாட் கிளிக் பண்ணுங்க. செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸில் டேட் அண்ட் டைம் கம்பல்சரி மாற்றுங்க. மாறுனா மாற்றிடுங்க, நல்லது. ஜஸ்ட் டைம் ஜோன் போங்க. டைம் ஜோனில் போயிட்டு உங்கள் டைம், நம்ம டைம் இருக்கு இல்லையா, +5:30ங்கிறத நம்ம டைம்
5:30 சென்னை, கொல்கத்தா, மும்பை, நியூ டெல்லி செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் அப்டேட் ஆகும். அதே மாதிரி டேட் ஃபார்மேட் இருக்குல்ல, அந்த டேட் ஃபார்மேட்டையும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல மாற்றிக்கோங்க. நமக்கு டேட்டு, மந்த், இயர் அதான் நம்ம கொடுப்போம், அதையும் நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி ரெக்கார்ட் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் நடந்தது. நான் அந்த மெமரி கார்டை போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும் ஒரு தப்பாக நினச்சிட்டேன். பட் ஆனால் அது வந்துட்டு என்ன ஆச்சுன்னா அது வந்துட்டு ஃபார்மேட் ஆகாமல் ரெக்கார்ட் ஆகவே இல்லை. அதாவது கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி ஸ்டோரேஜ் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிடுங்க. இங்கே போயிட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு காட்டுது, இங்கே நாட் இன்சுலேட்னு காமிக்குது. ஜஸ்ட் அதை டேப் பண்ணுங்க. டேப் பண்ணிட்டு இங்கே இன்சுலேட் கொடுங்க. கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓகே கொடுங்க. ஓகே கொடுக்கும்போது அந்த மெமரி கார்டு ஃபார்மேட் ஆகும். ஃபார்மேட் ஆன பிறகு தான் ரெக்கார்டு ஆகுது, ஸ்டார்ட் ஆகும். இப்போதைக்கு நம்ம ஃபார்மேட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா, இப்போதைக்கு நம்ம பேக் வந்துடலாம். இப்போதைக்கு மெமரி கார்டு நார்மல் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். இப்போதைக்கு பேக் வந்துடலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுது, ஏதாவது அசைவுகள் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுதுன்னா இங்கே நோட்டிஃபிகேஷன் டிசேபிள் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஏதாவது நடக்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் போயிடுறேன். இங்கே நோட்டிஃபிகேஷன் ஆஃப்ல தான் இருக்குது. ஜஸ்ட் ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணும்போது இதில் நம்ம ஷெடியூலும் போட முடியும். எந்த நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு செட் பண்ணவும் முடியும். அதே மாதிரி நம்ம குறிப்பிட்ட இடத்த ட்ரா பண்ணவும் முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஷெடியூல் இருக்குல்ல, அது டிசேபிள் இருக்குது. நம்ம ஆன் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் ஷெடியூல் ஆன் பண்ணிக்கிட்டு எந்த டயத்தில் நம்ம ஷெடியூலில் தேவைப்படுன்னு சொல்லி செட் பண்ணிக்க முடியும். ஷெடியூல் தேவையில்லை, மேலே டைம் இருக்குது, டைமில் செட் வச்சுக்கிட்டு எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரை ஷெடியூல் வேண்டும் அப்படின்னு செட் பண்ண முடியும். இல்லை வேண்டாம்னா கேன்சல் பண்ணிங்க. உங்களுக்கு தேவைன்னா செட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வேண்டாம், நான் ஷெடியூல் மட்டும் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தோன்னா இங்கே எந்த இடத்துல மோஷன் டிரெக்ஷன் ஏரியா அப்படின்னு செலக்ட் பண்ண முடியும். ஜஸ்ட் பார்த்தோம்னா எந்த இடங்கள்ல அப்படின்னு செட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த இடம் தேவைப்படுதோ அந்த இடத்துல செட் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா எனக்கு வந்துட்டு இந்த இடத்துல நடந்ததுன்னா எல்லா இடம் காமிக்குது. பட் எல்லா இடமும் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும், அதாவது இப்போ எக்ஸாம்பிள் டெலிட் பண்ணுற எல்லாத்தையும் எல்லா இடம் செலக்ட் ஆகிருந்தது. அது எல்லா இடமும் எனக்கு தேவையில்லை. ஜஸ்ட் இப்போ நான் செலக்ட் பண்ணுற இடம் மட்டும் எனக்கு வந்துட்டு மோஷன் டிடெக்ஷன் ஆகும்போது எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் மட்டும் போதும். இப்போதைக்கு நான் செட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிடுறேன். கிளியர் பண்ணிவிட்டு எனக்கு தேவைப்பட்ட இடங்களில் மட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போதைக்கு இந்த இடங்கள்லாம் வந்தால் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும். செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரைட் டிக் கொடுத்துட்றேன். ரைட் டிக் கொடுத்ததும் கான்ஃபிகரேஷன் கம்ப்ளீட் வந்துடும். இப்போதைக்கு நம்ம வெளியே வந்துடலாம். இப்போதைக்கு கான்ஃபிகர் பண்ணியாச்சு. இந்த மோஷன் டிடெக்ஷன் சென்சிட்டிவ் இருக்கு இல்லையா, எவ்வளோ சென்ஸ் பண்ணணும் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு மீடியம் இருக்குது. உங்களுக்கு இதுலேயே ஆப்ஷன் காமிக்கும். லோவாக இருந்தால் வரணுமா, ஹையாக இருந்தால் வரணுமா கேட்குது. உங்களுக்கு எந்த லெவலில் வேணும் செட் பண்ணிக்கோங்க. எந்த லெவலில் வேணும் செட் பண்ணிக்க முடியும். செட் பண்ணிட்டு ஜஸ்ட் அதாவது ஹை லெவலில் போகும்போது ஒரு சுள்ளம் பறந்தா கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லோ லெவலில் போகும்போது அதாவது ஹியூமன் மட்டும் இது பண்ண முடியும். அதாவது ரொம்ப லோ லெவலில் போகும்போது ஒரு மனிதன் நடந்து போனால் மட்டும் நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப ஹை லெவலில் போயிட்டீங்கன்னா ஒரு சின்ன சுள்ளம் பறந்தா கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி நீங்கள் செட் பண்ணிங்க, தேவைங்க செட் பண்ணிக்கிங்க. செட் பண்ணி ஜஸ்ட் பேக் வந்துடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் எந்த ஒரு செட்டிங்ஸும் மாற்ற தேவையில்லை. இதுக்கப்புறம் கேமரா பக்கா ஒர்க் ஆகும். நீங்கள் எப்போ தேவைப்படுறீங்களோ அப்போல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே சமயத்தில் பார்க்கும்போது நீங்கள் ப்ளேபேக் பார்க்க முடியும். எல்லா செட்டிங்ஸும் பக்காவாக பண்ண பிறகு இப்போ எதுக்கு எல்லாத்தையும் பக்காவாக பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளவுதான். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த கேமராவுடைய எல்லாத்தையுமே கிளியராக தெளிவாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டெக்ஸ்இர்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் சேரும். இன்னைக்கு இந்த வீடியோ இவ்வளவுதான். நாளைக்கு இன்னும் ஒரு புது இண்டஸ்ட்ரியான சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.